Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்க இந்த மாதிரி ஒரு ரெயின் டிராப் எஃபெக்ட் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ மேக் பண்ண நமக்கு Kinemaster அப்படிங்கிற ஆப் வேணும் நண்பா. ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் டவுன்லோட் பண்ணிடுங்க. Kinemaster அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணால் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் நண்பா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ரேஷியோ கேட்கும். ஸோ நம்ம வந்து ஃபுல் ஸ்க்ரீன் எடிட் பண்ண போகிறதுனால 9:16 அப்படிங்கிற ரேஷியோவை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோவை வந்து டேரெக்டாக ஆட் பண்ணிடுவோம். ஃபோட்டோஸ் எப்படி ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, டாப்பில் மீடியான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ ஒரு ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுறேன்பா. ரைட் சைடில் டிக்மா இருக்கும், ஸோ அதை கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண ஃபோட்டோவை டச் பண்ணி ரைட் சைடில் பார்த்திங்கன்னா விண்டேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை எனபிள் பண்ணி விடுங்க. எனபிள் பண்ணால் ஸ்க்ரீனில் பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் லைட்டாக கலர் வந்து ஃபேட் ஆகும். ஸோ ரைட் சைடில் டிக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண பார்த்திங்களா அந்த ஃபோட்டோவை கொஞ்சம் ட்ராக் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ட்ராக் பண்ணிடுங்க. ட்ராக் பண்ணிட்டு அந்த ஃபோட்டோவை ஒரு கேப்சர் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண ஃபோட்டோவை டச் பண்ணால் லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா கேப்சர் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் கேப்சர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் அந்த ஃபோட்டோ வந்து கேப்சர் ஆகிரும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண ஃபோட்டோவை டெலிட் பண்ணுங்க. அடுத்து வந்து ஒரு பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ணிடலாம்னா பேக்ரவுண்ட் எப்படி ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஸோ மீடியாங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பேக்ரவுண்ட் ஃபோல்டர் போய்ட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஒரு கலரை சூஸ் பண்ணி விட்டுருங்க. சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு டிக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம சூஸ் பண்ண கலரை டச் பண்ணி உங்களுக்கு எத்தனை செகண்ட் ஸ்டேட்டஸ் வேணுமோ அந்தளவுக்கு ட்ராக் பண்ணி விடுங்க. நான் ஒரு 30 செகண்ட் ட்ராக் பண்ணிக்கிறேன். ட்ராக் பண்ணிட்டு ரைட் சைடு டிக் கொடுத்துருங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம கேப்சர் பண்ண பார்த்தீங்களா அந்த ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோட்டோ எப்படி ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லேயருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி மீடியா, நான் வந்து இப்போ கேப்சர் பண்ண ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஃபோட்டோ ஆட் பண்ணிட்டு ரைட் சைடுக்கான டிக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண ஃபோட்டோவை டச் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஃபுல் ஸ்க்ரீன் ஜூம் பண்ணி மட்டும் வைக்கணும்பா. ஜூம் பண்ணி வச்சா தான் இதை வந்து ட்ராக் பண்ண முடியும் மூவிங் எஃபெக்ட்டு. ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்தா மூவிங் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண முடியாது. அதனால் நம்ம ஜூம் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோவையும் 30 செகண்ட் ட்ராக் பண்ணி விட்டுருங்க. ரைட் சைடு டிக் கொடுத்துருங்க. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோட்டோவை மூவிங் எஃபெக்ட் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் கீ ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கீ ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபோட்டோஸை கொஞ்சம் ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அனிமேஷன் கீழே ப்ளஸ் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ப்ளஸ் ஐக்கன் வந்து ஆட் ஆகிருந்தா. ஸோ பார்த்தீங்கன்னா அதில் ப்ளூ டாட் வந்து ஆட் ஆகிருக்கும். அடுத்து கொஞ்சம் ட்ராக் பண்ணிக்கலாம். ட்ராக் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் ஸோ நம்ம ஆட் பண்ண ஃபோட்டோவை அப்படியே ஸ்க்ரீனில் மூவ் பண்ணுங்கள். ஸோ ஃபோட்டோ எந்தளவுக்கு ஜூம் பண்ணிக்கிறீங்களோ அந்தளவுக்கு ட்ராக் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் நண்பா. ஸோ ஃபோட்டோ வந்து நான் அவ்வளோவா ஜூம் பண்ணல, ஸோ நார்மலாக மட்டும் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோவுக்கு ஆட் பண்ணிக்கலாம் நண்பா ப்ளஸ் ஐக்கனை. ஸோ ஆட் பண்ணிட்டு ரைட் சைடு டிக் கொடுத்துருங்க. இப்போ வந்து இந்த வீடியோவை ப்ளே பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஃபோட்டோ வந்து மூவ் ஆகிறது நல்லா தெரியும் நண்பா. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து ப்ளஸ் ஐக்கன் வந்து ஆட் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ வந்து ஸ்பீடாக வந்து மூவ் ஆகும் நண்பா. அடுத்து வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெயின் டிராப் டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ இந்த டெம்ப்ளேட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் டவுன்லோட் பண்ணிடுங்க. டெம்ப்ளேட் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, லேயருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியா ஆப்ஷன் போயிட்டு ஸோ அந்த டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ டெம்ப்ளேட் ஆட் பண்ணி வச்சுருந்தா இதையும் ஃபுல் ஸ்க்ரீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்க்ரீன் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சிசர் ஐக்கன் பதில் ஸ்பிட் ஸ்க்ரீன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் எனேபிள் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து நம்ம ஆட் பண்ண டெம்ப்ளேட்டை டச் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணுறதா பிளெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரீன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப் வந்து இது ஃபோட்டோவில் வந்து கிளியராக தெரியும் நண்பா. உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ ஒரு சாங் வந்து ஆட் பண்ணிடுங்க. லெஃப்ட் சைடில் ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான ஒரு சாங் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாங்கை ஆட் பண்ணிட்டு ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணால் சாங் வந்து ஆட் ஆயிரும் நண்பா. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து ஒரு ரெயின் ட்ராப் வீடியோ வந்து எடிட் பண்ணுறோம் நண்பா. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஷேர் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் எக்ஸ்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும், ஸோ எக்ஸ்போர்ட் கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான் நண்பா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.